பிரைஸ் லார்ட் ஃப்ரெண்ட்ஸ். இன்று வேதத்தில் நாம் என்ன பார்க்க போறோம்னா, ஏழை மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அப்படி ஏழை மக்களுக்கு நாம் உதவி செய்தால் நமக்கு என்ன கிடைக்கும் என்று தான் பார்க்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம். சங்கீதம் 41:1. சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வசனத்தின் அர்த்தத்தை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் சிறுமைப்பட்டவர்களை நினைக்க வேண்டும். எப்பப்பெல்லாம் நினைக்கணும்னா, நம்ம ஜெபம் பண்ணுறப்போ ஏழை மக்களை நாம் நினைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நினைக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்காக ஜெபம் பண்ண வேண்டும் ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கு என்னென்ன தேவை இருக்கோ அதெல்லாம் சொல்லி நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சாப்பிட்றப்போ ஏழை மக்களை நினைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நல்ல ட்ரெஸ்ஸு போடுறப்போ ஏழை மக்களை நினைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சில ஏழைங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு கூட இல்லாமல் இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நல்ல ட்ரெஸ்ஸு கூட போட்டுக்க இல்லாமல் இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களால் முடிஞ்சால் ஒரு வேளை சாப்பாடு அவங்களுக்கு வாங்கித்தாங்க. உங்களால் முடிஞ்சால் ஒரு நல்ல ட்ரெஸ்ஸு வாங்கித்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கு ஏழைங்களுக்கு உதவி செய்தால் எனக்கு என்ன பலன், எனக்கு அதில் என்ன கிடைக்கும்னு நீங்கள் நினைக்கலாம். இல்லைன்னா நீங்கள் கேட்கலாம், நமக்கு என்ன பலன்னா அவங்களுக்கு உதவி செய்தால் நமக்கு பாக்கியம் புண்ணியம்லாம் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஏதாவது தீங்கு வந்துச்சுன்னா அந்த தீங்குலேருந்து விலக்கி நம்மளை ஏசப்பா காத்துக்கொள்வார் ஃப்ரெண்ட்ஸ். அந்த தீங்குலேருந்து நம்மளை விடுவிப்பார் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். God bless you.